வணக்க நேயர்களே, நம்ம டெய்லியும் வந்து பால் வாங்குவோங்க. பாலில் இருக்கிற வந்து டெய்லி ஆடையை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோங்க. பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரம் கைவிடாமல் வந்து குலுக்கிட்டே இருக்கணுங்க. குலுக்கிட்டே இருக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா தண்ணி தனியாகவும் வெண்ணெய் தனியாகவும் திரண்டு வருங்க. பார்த்திங்கன்னா வெண்ணெய் திரண்டு வரது நல்லா தெரியுங்க. பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்துக்கலாங்க. வெண்ணெய் வந்து ரெடிங்க. தொடர்ந்து சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.